டுடே ப்ராடக்ட் ஆஃப் தி டேல என்ன பார்க்க போறோம்னா, லவ் நேச்சரோட 2 இன் 1 ஃபேஸ் மாஸ்க் அண்ட் ஃபேஸ் ஸ்க்ரப் பார்க்க போறோம். இதில வந்து என்ன மாரி இன்கிரியன்ட் இருக்கு, அலோவேரா அண்ட் கோகோனட் வாட்டர் இருக்கு. இது வந்து அலோவேரா வந்து நம்மளோட ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஸ்கின் அப்டின்னா, நம்ம வெளில போயிட்டு வந்தோம்னா, இப்போ இச்சிங் ஒரு மாரி பிளெமிஷ் கொஞ்சம் வந்து ரெட்னஸா இருக்கிற ஸ்கின்னுக்கு எல்லாமே இது வந்தோமே நம்ம வச்சு வாஷ் பண்ற வழியா அது வந்து ரெஃப்ரெஷ் ஆகுது நம்ம ஸ்கின். நெக்ஸ்ட் வந்து கோகோனட் வாட்டர் இது வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற ட்ரைனஸ் வந்து ரெடியூஸ் பண்ணி நம்மளோட ஸ்கின்னை வந்து ரிட்டைன் பண்ணுது. இது வந்து மோஸ்ட்லி பயோடிகிரேடபிள் தான். இது சிலிக்கான் ஃப்ரீ அண்ட் ஆல்கஹால் ஃப்ரீ. இது யூஸ் பண்ணுறதுனால நம்ம எந்த ஒரு ஈச்சிங் அண்ட் சைட் எஃபெக்ட்ஸ் எதுவும் வரப்போகிறது இல்லை. நெக்ஸ்ட் வந்து இதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா, ஸ்க்ரப்பை வந்து ட்வைஸ் வீக் யூஸ் பண்ணணும். ஸ்க்ரப்பை வந்து நம்ம சர்க்குலரி மோட்டரில் நம்ம ஸ்கின்ல வந்து அப்ளை பண்ணிவிட்டு 2 to 4 மினிட்ல நம்ம வந்து ரப் பண்ணி வாஷ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து மாஸ்க் வந்து எப்படி யூஸ் பண்ணால் நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதே 2 to 3 மினிட்ஸில் வந்து நம்ம இது பண்ணலாம். இது 2 in 1 நாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேபி மாஸ்காவும் யூஸ் பண்ணலாம், இல்லை ஸ்க்ரப்பாகவும் யூஸ் பண்ணலாம். தேங்க்யூ கைஸ்.